ஸோ வெல்கம் பேக் டு த வீடியோ. ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சவுண்ட்ஸ் ஃப்ரம் த வேர்ல்ட் ஆஃப் பீஸ்ட். நான் ஏன் தனியாக ரியாக்ட் பண்ணுறேன்னா, இது வந்து லைக் மேபி ஒரு ப்ரோமோ மாதிரி இல்லாமல் ஏதாவது வேறு மாதிரி ஏதாவது லைக் இன்ட்ராக்ஷனாக, டீம் இன்ட்ராக்ஷனாக அந்த மாதிரி ஏதாவது மேக்கிங் மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிலையா. ஸோ அதனால தான் சொல்லிட்டு தனியாக ரியாக்ட் பண்ணுறேன். ஸோ நம்மளுக்கு ஆக்சுவலாக இது வந்து சில ஒரு 2 செகண்ட்ஸ் 3 செகண்ட்ஸ் மேக்ஸிமம் 5 செகண்ட்ஸ் வந்து நான் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரிலாம் பார்த்துருப்பேங்க. நம்ம பசங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க, எடுத்து ஸ்டோரியில் போய்ட்டு தெறிக்க விடுவானுங்களே. ஸோ அந்தமாரி அப்பப்போ லைட்டாக 2 செகண்ட்ஸ் 3 செகண்ட்ஸ் அந்த மாதிரி பார்த்து டக்குன்னு ஸ்கிப் பண்ணுறது தான். ஸோ ஒரு சில கிளிப்பிங்ஸ் மட்டும் பார்த்துருக்கேன். ஸோ ஃபுல்லாக பார்க்கல, 43 செகண்டு, அதில் 2 செகண்ட் 3 செகண்ட்லாம் ஏமாத்திரம். ஓகே, ஸோ நான் ஃபுல்லாக பார்த்துருவோம் வாங்க. ஸோ 3, 2, 1, go. Hey. Oh, sound effects. Oh, that sounds okay. Dude. கத்தி சவுண்டு, கண்ணை செய்யுறது, தலையாட்டுறதுங்க. ஓ, செம்ம சவுண்டுங்கப்பா. இவ்வளோ கஷ்டம் தெரியுமாங்க இதெல்லாம். இதோட இது என்னன்னா, சவுண்ட் டிசைன் மரணமாக இருக்குது, அது வேறு மேட்ரு. பட் இதோட கட்ஸ் இருக்குல்ல, எடிட் கட்ஸு வேறு லெவல் கட்ஸுங்க. இதுக்கு மட்டும் பிஜிஎம் போட்டு விட்டான்னு வைங்க அனிருத், அவ்வளோதான் நின்று இருக்கும். சத்தியமாக செம்ம கட்ஸு. நம்ம திருப்பி ஒரு வாட்டி பார்த்துருவோம். செம்ம ஃபாஸ்ட் கட்ஸு, அதனால் திருப்பி ஒரு வாட்டி பார்த்துருவோம். ஸோ 3, 2, 1, go. செம்ம ஷாட்டுங்க அது, தளபதி கண். இதுவும் செம்ம ஷாட். அது இது துப்பாக்கி வைப்ஸில் இருக்கு அது நடந்து வர்றது. சத்தம் குத்துறது வேற லெவலில் இருக்கு. இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் என்ன பண்ண போறானுங்கன்னே தெரியலங்க. சம்பவமாக இருக்கும் போல, வேற லெவலு. சரி எடிட்ரா டே, அந்த சவுண்ட் மிக்சிங் ஏற்ற மாதிரி செம்ம எடிட்ரா. சத்தம் வேற மாதிரி இருக்கு, வேற மாதிரி அந்த சத்தம் உண்மையிலே. ஓ, காலையில் 11 மணிக்கு போல் சன் பிக்சர்ஸ் ட்வீட் போட்டிருந்தாங்க, ஒரு ப்ரோமோ மாதிரி பீஸ்ட் சவுண்ட் ஆஃப் த அப்படின்னு போட்டிருந்தாங்க. சரியாக பார்க்கல, சாரி. அதுதான் பார்க்க போகிறோம் இன்னைக்கு. பார்த்துடலாம். 1, 2, 3 எக்ஸ்ப்ளோசிவ். Oh! Wow! Woo! Wow! Sound. Oh! Oh! Sama fight. Oh! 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 Sama sakit. செம்மையாக இருக்குது. ஆனால் படத்தில் சரியான ஃபைட் இருக்குதுன்னு நல்லா தெரியுது. மலேசியாவில் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. PG-13 கொடுத்துருக்காங்க சென்சார் டீட்டெயில்ஸு. PG-13 அஃபிஷியலாக DMI சொல்லிட்டாங்க. நாளைக்கு போய் பாருங்கள், நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஃபேமிலியாக போய் பாருங்கள். வந்த ப்ரோமோஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக PG-13 ஃபேமிலியோடு எல்லாம் போய் பாருங்கள். படம் சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். தளபதியில் சூப்பராக தான் இருக்கும், படம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் பார்த்தது எல்லா ப்ரோமோ சூப்பராக இருக்கும். மீறி ப்ரோமோ கார்ட்ஸ் ரொம்ப சூப்பராக செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது. இன்னொன்று, அந்த தளபதி வந்து அந்த பாட்டியில் வந்து குறிப்பாரு, உண்மையில் சூப்பராக இருக்காது. அந்த ரியாக்ஷன் நான் செய்யலை, உண்மையில் சூப்பராக இருந்துச்சு. அது இப்போ இருந்துச்சுன்னாங்க, அந்த மியூசிக் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு. ஆனால் இந்த படத்தில் வந்து ரொம்ப கன்னாக நிறையா இருக்குது, நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜெட் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிஜி ஒர்க் நல்லா பண்ணியிருப்பாங்க நல்லா. ஆனால் இந்த படம் வந்து தேட்டரில் பார்க்க சூப்பராக இருக்கும். உண்மையிலே கண்டிப்பாக பாருங்கள் தேட்டரில். நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஓகே,
படம் நல்லாயிருக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். போய் பாருங்கள், ஃபேமிலியோடு போய் பாருங்கள். ஓகே, நல்லா இருக்குது ப்ரோமோஸ். ஐம் ஜஸ்ட் வெயிட்டிங் டு வாட்ச் த மூவி. ரோஹிணியில் தான் 4 மணி ஷோ புக் பண்ணியாச்சு. ஸோ ரோஹிணியில் தான் பார்க்க போகிறேன். 4 மணி ஷோ ஃபஸ்ட் டைம் ரோஹிணி 4 மணி ஷோ போய் பார்க்க போகிறேன். அதுவும் தளபதி படரோட இன்னும் செம்ம எக்ஸைட்டடாக இருக்கறனால சரி 4 மணி ஷோ ஆச்சு, ஒரு 7 மணி வரையும் முடிச்சிருக்கணும், 1 மணிக்கெலாம் போயிடணும், 7 மணி வரையும் முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு படுத்துங்களான்னு பார்த்தா தூக்கம் வர மாட்டேது. ஸோ தெரிலங்க என்ன பண்ண போகிறேன்னு. இதை இப்போ வீடியோ எடிட் பண்ண டைம் போயிடும். அதுக்கப்புறம் பார்ப்போம் என்ன பண்ணலான்னு. நான் உட்காந்து எல்லா இன்டர்வியூஸும் உட்காந்து பார்த்துருக்கேன், நெல்சன் இன்டர்வியூலாம். ஓகே, ஸோ ஆனால் சவுண்டிங் அல்டி சவுண்டிங்ஸ், சில ஷார்ட்ஸ்லாம் இது நெல்சனா அப்படின்ற மாதிரியே இருக்குது. அந்த அந்த ஸ்கோப் இப்படி பண்ணுறது, அப்புறம் அந்த கன் இப்படி பின்னாடி யாரும் வச்சுட்டு இருக்காங்க, அதை ஃபோக்கஸ்லேருந்து அதை அன்ஃபோக்கஸ் பண்ணி தளபதி கண்ணை ஃபோக்கஸ் பண்ணுறது, அல்டிமேட் ஷார்ட்ஸுங்க. 4 மணி இன்னும் ஒரு 8 மணி நேரம் தான். வெயிட்டிங், மரண வெயிட்டிங்கில் இருக்கேன். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் பீஸ்ட் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஹோப்பிங் ஃபார் த பெஸ்ட், எல்லாமே சரியாக வந்துடணும். ஸோ ஹோப் பண்ணுவோங்க. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி.